நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை, ரம்போடை, கெரண்டியல் உள்ளிட்ட பகுதிகளில் துர்நாற்றம் வீசி வருவதாக அங்குள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். அதிதீவிர வானிலையால் குறித்த பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டு பலர் மண்ணுக்குள் புதையுண்டனர். அதிலிருந்து பலரின் உடலங்கள் மீட்கப்பட்டன. எனினும் மீட்கப்படாத உடலங்களில் இருந்தே இந்த துர்மணம் வெளியாகலாம் என பிரதேச மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் தொற்று நோய்கள் குறித்தும் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் பொதுமக்களின் இந்த சந்தேகம் தொடர்பில் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், பேரிடர் என்பதால் மண்ணுக்குள் அநேகமான உடலங்கள் புதையுண்டிருக்கலாம். எனினும் புதையுண்டிருக்கலாம் என நம்பப்படும் உடலங்களில் இருந்து துர்மணம் வீசுவதால் எவ்வித தொற்று நோய்களும் ஏற்படாது என குறிப்பிட்டார். இந்த நிலையில் இடம்பெயர்ந்தோருக்கான முகாம்கள் மற்றும் அனர்த்தங்கள் பதிவாகியுள்ள பிரதேசங்களில் சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் உரிய தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் பதிவான அனர்த்த நிலைமை காரணமாக சேதமடைந்த வாகனங்கள் தொடர்பான தகவல்களை தற்போது திரட்டி வருவதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பின்னர் மாவட்ட மட்டத்தில் விசேட நடமாடும் சேவையொன்றை நடத்துவதற்கு எதிர்பார்ப்பதாக திணைக்களத்தின் ஆணையாளர் கமல் அமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், අපේ නිලධාරීන් විශේෂයෙන් කොළඹ කණ්ඩායමක් සහ අපේ හැම දිස්ත්‍රික්කයකම නියෝජ්‍ය කොමසාරිස් කෙනෙක් හෝ ප්‍රධාන මෝටර් පරීක්ෂකවරයෙක් යටතේ දිස්ත්‍රික් කාර්යාලයක් පවත්වන්න යනවා. ඒ ස්ථානයේ දිස්ත්‍රික්කයකට එක බැගින් ඒ අදාළ අපදාවට ලක්වූ දිස්ත්‍රික්කවල අපි විශේෂ වැඩසටහනක් ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා. තාම තොරතුරු ලැබෙමින් පවතිනවා. ඒ අනුව මහජනතාවට කියන්න තියෙන්නේ කලබලයක් නැතුව ඒ තොරතුරු ලැබුණට පසුව ඔවුන්ගේ කාර්යයන් අපි ඉටු කිරීමට බලාපොරොත්තු වෙනවා. சேதமடைந்த வாகனங்கள் குறித்த தகவல்களின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அத்துடன் பாதிக்கப்பட்ட வாகனங்கள் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினால் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அவை மீண்டும் பயன்பாட்டிற்கு பொருத்தமானவையா இல்லையா என்பது தீர்மானிக்கப்படும். அனர்த்த நிலைமை காரணமாக சிலரது வாகனங்களும் அத்துடன் அவற்றின் ஆவணங்களும் சேதமடைந்துள்ளன. இந்த தகவல்களையும் பெற்றுக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்க்கின்றோம். பாதிக்கப்பட்ட நபர்கள் தாங்கள் வசிக்கும் கிராம சேவை பிரிவின் கிராம அலுவலகத்துக்கு இதுகுறித்து தெரியப்படுத்த வேண்டும். கிராம அலுவலர் ஊடாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அறிவித்து போலீசில் முறைப்பாடு ஒன்றை செய்வது அத்தியாவசியமானது. விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கும் இந்த சூழலை சரியாக முகாமைத்துவம் செய்வதற்கும் பல்வேறு தரப்பினரிடமிருந்து சரியான அறிக்கைகளை பெற்றுக்கொள்வது முக்கியமாகும். தற்போதுள்ள நிலைமை காரணமாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கும் அதிகளவான தொலைபேசி அழைப்புகள் வருவதால் இதனை கருத்தில் கொண்டு விசேட அலகு ஒன்றை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 07071888866 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக அத்தியாவசிய தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் சேதமடைந்த வாகனங்கள் மற்றும் ஆவணங்கள் தொடர்பாக உங்களிடம் ஏதேனும் சான்றுகள் இருந்தால் அவற்றை பாதுகாப்பாக வைத்திருக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். இது எதிர்கால நடவடிக்கைகளுக்கு வசதியாக அமையும் என்றும் கமல் அமரசிங்க தெரிவித்தார். டிட்வா சூறாவளி நிலைமை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்த அல்லது காணாமல் போன நபர்களின் இறப்பை பதிவு செய்வதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ள அந்த திணைக்களம், அந்த அனர்த்தத்தினால் எவரேனும் நபர் ஒருவரின் உறவினர் அல்லது நண்பர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருப்பின் அத்தகைய காணாமல் போன நபர்களின் இறப்பை பதிவு செய்வதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தேசிய அனர்த்த பகுதிகள் நிர்வாக மாவட்டங்கள் அடிப்படையில் இறப்பை பதிவு செய்வதற்கான தற்காலிக ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழ் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய இந்த அனர்த்தத்தின் கீழ் காணாமல் போன நபர் ஒருவரின் இறப்பை பதிவு செய்ய கோரும் நபர் அந்த நபர் வழக்கமாக வசித்த பிரதேசத்தின் கிராம உத்தியோகஸ்தரிடம் தகவல்களுடன் கூடிய விண்ணப்ப படிவத்தையும் அத்தகவல்களை உறுதிப்படுத்தும் சத்திய கடதாசியையும் சமர்ப்பிக்க வேண்டும்.
கிராம உத்தியோகஸ்தர் இந்த கோரிக்கையை பிரதேச செயலாளரிடம் சமர்ப்பிப்பார். பிரதேச செயலகத்திலும் மற்றும் சம்பந்தப்பட்ட கிராம உத்தியோகஸ்தர் அலுவலகத்திலும் 2 வார காலத்திற்கு ஆட்சேபனைகளுக்காக இது காட்சிப்படுத்தப்பட வேண்டும். ஆட்சேபனை இல்லையெனில் பிரதேச செயலாளரால் அனுமதிக்காக பதிவாளர் நாயகத்தினால் அதிகாரம் அளிக்கப்பட்ட வலயத்திற்கு பொறுப்பான பிரதி அல்லது உதவி பதிவாளர் நாயகத்திடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஆட்சேபனைகள் முன்வைக்கப்பட்டால் அது குறித்து விசாரணை நடத்தி பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் கீழ் நபர் ஒருவர் காணவில்லை என்பதற்கான சான்றிதழ் கோரப்பட்டிருக்கும் போது குறிப்பிடப்பட்டுள்ளவாறு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டு உரிய விசாரணைகளை மேற்கொண்டு பிரதேச செயலாளரால் காணவில்லை என்பதற்கான சான்றிதழை வெளியிடவும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் கடந்த நாட்களில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக பல ஆவணங்கள் சேதமடைந்துள்ளதாக தேசிய சுவடி கூடம் தெரிவிக்கிறது. கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவான சேதம் ஏற்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி நதீரா ரூபசிங்க குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களின் இயல்பு நிலையை மீள கட்டியெழுப்புவதற்கும் அத்தியாவசிய உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்து நுவரெலியா மற்றும் உவா மாகாண நூலக கேட்போர் கூடங்களில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி பயணித்த போது ரேந்தபுல பகுதியில் இருந்த மக்களை வாகனத்தில் இருந்து இறங்கி சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது அங்கிருந்த தாயொருவர், எல்லா இன மக்களுக்கும் ஒரே மாதிரி உதவி செய்கின்றீர்கள், கடவுள் ஆசீர்வாதத்துடன் கவனமாக சென்று வாருங்கள் ஜனாதிபதி என கூறினார். किलोमीटर 5 तो रहेंगे ना අපේ ගවර්නමන්ට් මේ වෙතට ආවිලා අර ඔක්කොම ගිහලා මේක ඇතුළේ ඔක්කොම තියෙන්නේ මඩ කඩේ ගානටම සර් රැහිලා තිබුණේ පාර. ඔව් අර තුන්දෙනෙක් ඉන්නේ සර් දෙවෙනි හොපෙත් තමයි පොඩි පහම තියෙනවා. මං ගත්තේ. අවතාවක් මේ තම ගොඩක් දවල්නේ ලොකු සපෝට් එකක් දුන්නා අපිට. ඒ විශ්වාස කරන්න බැහැ අපිට මේ අම්මුච්චේ. උඩින් තියෙන අඹේවල පාරස. ඒ පාරත් යට කරගෙන තමයි මේ පැත්තට කඩාගෙන ආවේ. පාරවල් පහක් කරන්නේ නැති පාරවල් පහ. ඒක හන්ද කොච්චර දුරින් ඉඳන්ද ඇවිල්ලා තියෙන්නේ? මේක කිලෝමීටර වැඩි. කිලෝමීටර 6ක ඉඳන් කිලෝමීටර 6ක් සම්පූර්ණ නෑ පල්ලෙහා තියෙනවා දෙක 8ක් වගේ. මේකේ පටන් ගන්න පේන්නේ අවසානයේ පේන්නේ දෙකක් විතර දෙනවා. පාරවල් දෙකක් පහන පාරවල් තුනයි. අතුරු පාරවල් 4ක්. අද කල්වගෙන ඔක්කොම ටික අපි කිව්වත් කාල්සිල එකම තුමාලා සලසුම් ටික හදන්න. ඊවරින් පීවර අපි අවසන් පිට පාරවල් පෙරුණොත් නේ. ඊවරින් උඩ ගෙවල් තියෙන අවදානම සර් තියෙනවා. පොරල ඇදලා තමයි තියෙන්නේ. ඒකම ගිහලා තමයි ඔක්කොමලා මේ ඔක්කොම හොඳයි. ඔක්කොම හොඳට සලකනවා. මේ විතර බැලුවේ. ඔව්.
இதே நேரம் நுவரெலியாவில் உள்ள மக்களையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது ஜனாதிபதி புதிய வீட்டுக்கு செல்ல தயாராக இருங்கள் என அவர்களிடம் தெரிவித்தார். இதன்போது அங்கிருந்த பெண் ஒருவர், மிக்க நன்றி சார், இதுவரை நாங்கள் ஜனாதிபதிகளை கண்டதே இல்லை, முதல் முறையாக உங்களை பார்க்கின்றோம் சார் என்றார். අපි අවුරුදු 30ක කාලයක් මේ යුනික් ගම්මානයේ පදිංචි අය දෙතුන් වතාවක් අපි මේ කඳවුරු ගත කළා තියෙනවා. දැනට ආදී අවදානම් කලාපයක් හැටියට අපි දෙන්න යන දායකලා තියෙන්නේ පවුල් 56ක් ඉන්නවා ජනාධිපති. මේ ඔක්කොම එතනද? ඔව්. පාඩම් කරලා ආදායම් වල ජීවත් අනිත් මොකද? එදාට වැඩ කරන එක තමයි. අපේ තියෙන එකම සරසුව ඉඩමක් ලබා ගන්න එක තමයි. ඒතර ආපෝ පදිංචිවල යන්න බෑ දැන්. යන්න බෑ. ඔව්. ස්ථීර විසඳුමක් හොයාගන්න ඕනේ නේද? ආයෙත් යනවා. ආයෙ වැස්සක් ආපුවම එනවා. ඒක තේරුමක් නැහැ නේද? දැන් අපි දිසාපොත්තුම කෙනෙක් ඉඩමක් හොයාගන්න පුළුවන් නේද? ඔව්. ඉඩම හොයාගත්තම අපි සල්ලි දෙවන්න. එතන ගෙවල් ටික හදාගන්න. මට කියන්නකෝ අවශ්‍ය වෙන ප්‍රමාණය. අපි ඒක විසඳලා දෙන්න. අලුත් ගෙදරක යන්න බලාගෙන ඉන්නකොට. ඔව්. මේ කාලෙකට අපි ජනාධිපතිතුමා දැකලා නැහැ. ඒ පාර තමයි අපිට වාසනාවට ලැබෙන්න පුළුවන්. ඒ පාරට අපි කඳවුරේ අවුරුද්දක් හිටියා. අවුරුද්දක් හිටියා යන්න එකේ තාපෝ. ඔව් ආයෙ යන්නේ කිව්වොත් එන්න කවුරුත් ඇවිල්ලා බැලුවේ නැහැ සර් අපි. අනවසර ඉඩම කියලා අපි පවුල් 25ක් ඉන්නවා. මෙච්චර කාලෙකට පවුල් තාවේ නැහැ. මාසෙකට සැරයක් වැස්සොත් යට වෙනවා. මේ සැරේ සම්පූර්ණ යට වෙනවා. කරුණාකර ඔබට බුදු බලවත් ඒවා ඉක්මනට පුළුවන් තරම් කොයි හරි ඉක්මනට දේවල් ටික හදලා දෙන්න ජනයිපති. අපි ළමයිගේ අවශ්‍ය වෙන බහන්න පොත්පත් පිළිදී ගන්න රුපියල් 25000ක දීමනාවක් දෙන්න තීරණය කළා. ඒක ඉක්මනින්ම ලැබී. හරි ඊට පස්සේ අපි ඕගොල්ලන්ට ඒ ඉන්න තැනට යන්න බැරි නම් අපි මාසෙකට ගෙවල් කුලියක් ගෙවන්නම්. ඒතර ගෙදර නේද? ප්‍රයත්නක් හොයාගෙන ආරක්ෂිත තැනකට යන්න එපානේ. ආපහු එතෙන්ට ගිහිල්ලා බෑ. ඒතර අපි తాවකාලික දීමනාවක් දෙන්නම්. ඊට පස්සේ ප්‍රශ්නේ සම්පූර්ණ කරනවා. හරි එහෙනම්. රටේම කරන්න එපා ඒක නේද? අපි කරදර කරන්න ඔව් බෑ. ඔව්. සිටුේෂන් එක දන්නවනේ. සාහනයක් සැලසෙන විදියට අපිත් ඒකට උදව් කරන්න. ඒ විදිහට ජනාධිපතිතුමා අපිට දෙන සහයෝගයට අපි ගොඩාක් ගරු කරනවා. ටීම් එකක් විතර මෙතන එන හැමෝ වෙනුවෙන් මම කතා කරන්නේ. and thank you so much. මෙතනට ඇවිල්ලා අපිව බලලා යන එකට ඉඩමක් දුන්නා නම් ඒක ලොකු දෙයක්. සින්න පුළුවන්. இதே நேரம் உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக இந்த வருடத்தில் அரசாங்கம் வழங்கிய நிதி ஒதுக்கீட்டை பயன்படுத்தி சம்பந்தப்பட்ட அனைத்து மறுசீரமைப்புகளையும் டிசம்பர் 31ஆம் திகதிக்கு முன்னர் நிறைவு செய்யுமாறும் அந்த நிதி ஒதுக்கீடுகளை மீள திருப்பி அனுப்ப வேண்டாம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊவா மாகாண நூலக கேட்போர் கூடங்களில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆலோசனை வழங்கியுள்ளார். අපි අර ලක්ෂ 50 තීරණය කරන්නේ නිවසක් ඉතුරු වුණාමයි නිවසක් මුළුමනින්ම විනාශ වුණාමයි හානි වීමේ ප්‍රමාණය වෙනස්. ඉතුරු නම් සමහර බහන්න අරම ඉතුරු වෙනවා. හැබැයි මුළුමනින්ම හානි වුණා. ඒ සියල්ල නැතුව යනවා. ඒක තමයි අපි ලක්ෂ 50 දෙන්නේ. ඒකට තවත් කණ්ඩායමක් අපිට ඉන්නවා. gedara හානි වෙලා නැහැ. නමුත් ඒගොල්ලන්ටත් ඒ ප්‍රදේශ වලට යන්න බැරි. ඒත් ඒගොල්ලන්ට අපි වෙනම පැකේජ් එකක් හදන්න ඕනේ දත්ත ප්‍රමාණය බලලා. මොකක්ද ඒගොල්ලන්ට දෙන විසඳුම කියලා. නේද? අපි දැනට මේක යෝජනා කරන්න ගේ අහිමිවීම කියන එකේ තියෙන ප්‍රශ්න ගොඩක්. ගේ අහිමිවීම. ගේ ඇතුලේ තියෙන දීපලවල තත්වය. ඊට නැවත මනස සූදානම් කරගෙන එයාගේ ජීවිතේ පටන් ගන්න. ඒ නිවසක් අහිමි වුණාම අර නිවසේ ප්‍රමාණයෙන් නිවසේ බඩු මහණ්ඩ වලින්ම එයාට තියෙන හානිය මනින්න බෑ.
ඒක හානිවීම නිවස නැතිවීම විසින් මෙයාට කරන හානියක් තියෙනවා. ஒவ்வொரு பிரஜைக்கும் பாதுகாப்பான வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். மக்களை மீள்குடியேற்றும் போது முறையான மேற்பார்வையுடன் செயல்படுவது அனைவரினதும் பொறுப்பாகும். மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் அன்றாட இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியெழுப்புவதற்கும் தேவையான நிதி ஒதுக்கீடுகளில் எந்த பற்றாக்குறையும் கிடையாது. இந்த அவசர கால நிலையில் வரம்புகளை பொருட்படுத்தாமல் அனைத்து நிறுவனங்களும் தங்கள் பொறுப்புகளை நன்கு ஒருங்கிணைந்து நிறைவேற்றுவதே அவசியமானது என்றார். இதே நேரம் பதுளை மாவட்டத்தில் 19,133 குடும்பங்களைச் சேர்ந்த 64,140 பேர் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். 418 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. 7,703 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சேதமடைந்த வீதிகளை மீளமைப்பது, மின்சாரம், நீர்வளங்கள், தகவல் தொடர்பு, நீர்ப்பாசனம் மற்றும் ஏனைய அத்தியாவசிய உட்கட்டமைப்பு வசதிகளை மீள கட்டியெழுப்புவது மற்றும் விவசாயம், கால்நடைத்துறை, நன்னீர் மீன்பிடி, சுகாதாரம், கல்வி போன்ற துறைகளை மீண்டும் ஆரம்பிப்பது குறித்து ஜனாதிபதி தனித்தனியாக கேட்டறிந்தார். පූර්ණ වශයෙන් ගෙවල් හානි වුණු 418 නේද? මේක වෙනස් වෙන්න පුළුවන් කමක් නෑ. දැනට ඉන්න 418ට අපි මේ සම්පූර්ණ එක දෙන්න ඕනකම තියෙනවා. අර්ධ හානි වුණු නිවාස වලට ඒගොල්ලන්ට මේ නිවාසයට යන්න පුළුවන් නම් ඒවා තක්සේරු කරලා උපරිමයේ ලක්ෂ 25කට වන්දි මුදලක් තීරණය කරන්න පුළුවන්. ඒගොල්ලන්ට හොඳ ස්ථාවර නිවසක් හදාගෙන සුරක්ෂිත ජීවිතයක් ගත කරන්න ලබා දීම තමයි අපේ වගකීම. ඒ අරමුණෙන් තමයි මේ මූල්‍ය ප්‍රතිපාදන සහ ඒගොල්ලන්ගේ ජීවනෝපාය සකස් කරගන්න තෙක් මාසික දීමනාව ඒගොල්ලෝ අවතන් කඳුරේ ඉන්නව වෙනුවට රුපියල් 25000කට කුලියක් අරගෙන ගෙදරකට යන්න. ඒ කියන්නේ අපි ඒ අයට සුරක්ෂිත ජීවිතයක් ලබා දීමේ අරමුණෙන් තමයි මේ වැඩසටහන හදලා තියෙන්නේ. ඉතින් ඔබතුමාලා ගොඩාක් ප්‍රවේශම් වෙන්න ඕන, සැලකිලිමත් වෙන්න ඕන. வீதி அபிவிருத்தி அதிகார சபை, மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் உள்ளூராட்சி சபை வீதிகள் என பிரித்து பார்க்காமல் அனைத்து வீதிகளின் புனரமைப்பு பணிகளையும் சமாந்தரமாக மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் போதுமானதாக இல்லாவிட்டால் தேவையான நிதியை கோருமாறும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்தார். மாவட்டத்தில் நிரந்தர மறுசீரமைப்பு அவசியமான அனைத்து வீதிகளின் மதிப்பீட்டையும் தயாரித்து சமர்ப்பிக்கும் ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கினார். ஜனவரி மாதத்துக்குள் இந்த பணிகளை தொடங்குவதற்கான நிதியை வழங்க முடியும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அனர்த்தம் காரணமாக துண்டிக்கப்பட்ட 90% மாவட்ட மின்சார விநியோகம் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். எஞ்சியதை துரிதமாக மீளமைத்து வருவதாகவும் அதேவேளை தேவைக்கேற்ப மாவட்டத்தில் நீர் விநியோகம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். ස්ථීර විසඳුම්ද తాවකාලික විසඳුම්. ඒකත් තමයි දැනට තියෙනවා යම් ප්‍රතිසංස්කරණයක් කරහා පාවිච්චි කරන්න පුළුවන් විදියට ගොඩනැංවීම. ඔව්. පළවෙනි පියවර ඒකනේ නේද? දෙවෙනි පියවර තමයි ස්ථීර ලෙස ඒ වගේ ඇතිවෙනු අලාභ හානි තියෙනවා නම් ඩැමේජස් තියෙනවා නම් ඒවා निराකරණය කළ ස්ථීර කරන එක නේද? ඔව්. ජනවාරි මාසයේ ඊළඟ අයවැයෙන් අපිට මේ වැඩ ටික කරන්න වෙන්නේ. ඒතකොට මේ වැඩ කරන්න දැනට අපිට වෙන් කරපු මුදල් ප්‍රතිපාදන තියෙනවා. ඒතර ඒ ප්‍රතිපාදන වල යම් ප්‍රමාණයක් මේ කාර්යයන්ට යොදා ගන්න වෙනවා. ගරු ජනාධිපතිතුමනි, දැනට අපේ බදුළු දිස්ත්‍රික්කයේ පාරිභෝගික සංඛ්‍යාව 2,99,222ක් සිටිනවා. ඒකෙන් 1,97,798කට ආපදාවට ලක් වුණා. ඒ වගේම පාරිභෝගිකයන් 1,76,024කට විදුලිය ලබා දීලා තියෙනවා. දකුණේ ඉන්න හැම දෙමළක්ම කප தமிழ் மக்களை வெட்டி கொல்ல வேண்டும் என கூறிய குற்றச்சாட்டு தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் கைது செய்யுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ள அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு முன்னர் நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் அவரை இதுவரை ஏன் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவில்லை என்பது தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு நீதவான் கட்டளையிட்டுள்ளார். கடந்த 2023 அக்டோபர் மாதம் 23ஆம் திகதி ஊடகங்களுக்கு வழங்கிய செவியொன்றில் வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டி கொள்ள வேண்டும் என சுமணரத்ன தேரர் தெரிவித்திருந்தார்.
இவரது இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக 2023 அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி கொழும்பு புறக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக்க ரணஞ்சக என்பவரால் முறைப்பாடு செய்யப்பட்டது. அதற்கமைய சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கு தொடர்பான கோப்புகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டிருந்த நிலையில் குறித்த தேரரை கைது செய்யுமாறு கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபரான தேரர் நீதிமன்றில் ஆஜராகவில்லை. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அறிவுறுத்தலின் பேரில் இவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பதை வழக்கு தொடுனர் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதவானின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். இதனை அடுத்து எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு முன்னர் குறித்த தேரரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்ட நீதவான் அவரை இதுவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்காமைக்கான காரணம் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு கட்டளையிட்டார்.